தமிழ்நாடு வானிலை செய்திகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம அது ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் பிரித்து ஒரு வானிலை அறிக்கையை சொல்கிறேன். அதாவது டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என தனித்தனியாக பிரித்து உங்களுக்கு வானிலை அறிக்கை சொல்கிறேன். அப்படி சொன்னால் தான் புரியுது மற்றவங்களுக்கு. ஒட்டுமொத்தமாக சொன்னால் கேள்விகள் அதிகமாக வருது. அதனால தான் இப்படி. தமிழகத்தில் முதல்ல வட மாவட்டங்களை பார்த்துடலாம். வட மாவட்டங்களில் இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த பகுதிகளுக்கெல்லாம் இன்று ஒரு சில இடங்களில் நினைக்கும் மழை முதல் லேசான மழை வரை பதிவாக வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிதமான மழை வரை பெய்யக்கூடும் வட தமிழக மாவட்டங்களில். அதே நேரம் டெல்டா மாவட்டங்களை எப்படி அமையும் அப்படின்னு கேட்டால், டெல்டா மாவட்டங்களையும் அதே தான். ஓரிரு இடங்கள், ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை வரை பதிவாகக்கூடும். மற்றும் தென் தமிழக மாவட்டங்கள், தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் சற்று கனமழையும், ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரை பெய்ய வாய்ப்புள்ளது. கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள், காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளில் ஓரிரு இடங்களில் சற்று கனமழை முதல் லேசான மழை வரை பதிவாக வாய்ப்பு இருக்குது. உள் மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை ஏற்கனவே அறிவித்ததான் ஓரிரு இடங்களில் கனமழையும், ஒரு சில இடங்களில் சற்று கனமழையும், சில பகுதிகளில் லேசான மழை முதல் தூறல் நனைக்கும் மழை வரை பதிவாகும். இன்று ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, நம்ம வீடியோக்குள்ளே எப்பயுமே ஒரு கமெண்ட் செக்ஷன்னு ஒன்று இருக்கும். எல்லாத்துலேயுமே எல்லார் சேனல்லையும் இருக்கும். நம்ம இதில் இன்னிலேருந்து ஆஃப் செய்யப்படுது. அதில் யாருமே பதில் அளிக்க முடியாது. அதில் சிலர் தவறாக செயல்படுறாங்க. சில அறியாமை காரணமாக என்ன பதிவு செய்வது என்று தெரியாமல் சிலர் தவறாக நம்மளுக்கு எதிராக பதிவு செய்ததன் காரணமாக தற்காலிகமாக இது முடக்கப்படுகிறது. கமெண்ட் செக்ஷன் இனிமே ஒரு 3 மாதங்களுக்கு நமது வீடியோ கீழ் கமெண்ட் செக்ஷன் ஆஃபில் தான் இருக்கும். ஆனில் இருக்காது. சிலர் அவங்க நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி செய்யாதீங்க, நான் கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணி வச்சுருவேன் அப்படின்னு மீண்டும் செய்ததன் காரணமாக ஒருத்தர் சொன்னால் அதை மறுபடியும் மீண்டும் ஒருத்தர் அதே மாதிரி பதிவு செய்ததன் காரணமாக நான் இன்னையோடு இந்த கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணி வைக்கிறேன். ஏன்னா நான் பலருக்கு விவசாயிகள் இருக்கிறாங்க, 1-2 பேர் இது மூலயமா கேட்குறவங்க இருக்காங்க. சார் வாணியம்பாடிக்கு மழை இருக்கான்னு ஒருத்தர் கேட்பார், ஒருத்தர் மதுரைக்கு மழை இருக்கான்னு கேட்பார், ஒருத்தர் சென்னைக்கு மழை இருக்கான்னு கேட்பார். இவங்களுக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனுன்னு ஒன்று இருக்கும். நீங்கள் நம்ம எப்பயுமே நம்ம ஒரு எழுத்துப்பூர்வமாக மேலே எழுதியிருப்போம், இன்று வானிலை அறிக்கை தேதி போட்டு எழுதியிருப்போம். அதை ஒரு டச் மட்டும் பண்ணுங்கள், லைட்டாக ஒரு டச் பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக கீழே ஒன்று இருக்கும். அது பேர் தான் டிஸ்கிரிப்ஷன். அதுக்கு கீழே நம்மளுடைய லிங்க் இருக்கும். வாட்ஸ்அப் குழு அப்படின்னு நான் போட்டிருப்பேன். அதுக்கு ஒரு லிங்க் இருக்கும். அதை டச் பண்ணிங்க. தேவைப்பட்டால் உள்ளே வரவும், தேவை இல்லாதவர்கள் அதுக்குள் பிரச்சனைகளை உருவாக்க வேண்டாம். அப்படி சிலர் வந்ததன் அடிப்படையில் அவங்கள ரிமூவ் கூட பண்ணியிருக்கிறோம். மலை சம்பந்தம் முத்துசெல்வம் வானிலை அறிக்கையை கேட்கின்றவர்கள் மட்டும் உள்ளே இருக்கவும், மற்றபடி இங்கே யாருக்கும் அனுமதி இல்லை. தேவையில்லாமல் மற்ற வானிலை ஆய்வாளர்களை பார்த்து காப்பி அடித்து சொல்கிறேன் அந்த மாதிரிலாம் சொல்ல வேண்டாம். ஏன்னா என்னுடைய டியூட்டி நான் கரெக்டாக பண்ணிட்டு வரேன். எனக்கு எதிராக செயல்படுபவர்கள் மீது அன்றே சொன்னது, யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போதே சொன்னதான், கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து மீண்டும் தமிழ்நாடு வானிலை அறிக்கையில் போயிடலாம். தமிழ்நாட்டில் இன்னும் பரப்பளவுலையும் சரி நல்ல கனமழை எப்போ இருக்குது அப்படின்னு கேட்டால், தமிழகத்திற்கு கனமழை என்பது 23ஆம் தேதிக்கு பின்னர் பரவலாக நல்ல மழை இருக்குது. 23ஆம் தேதிக்கு பின்னர் நல்ல கனமழை முதல் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பதிவாகலாம். ஒரு சில இடங்கள் தான் தென் தமிழகத்திலே அதிகபட்சமாக அந்த சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம், இந்த தூத்துக்குடி மாவட்டத்தோட கோவில்பட்டியில் கூட சூப்பரான மழை இருக்குது இந்த வட்டம். இப்போ வரக்கூடிய அந்த காற்று சுழற்சி இதெல்லாம் நன்றாக அமையும். அதாவது மன்னார் வளைகுடாவில் ஒரு காற்று சுழற்சி அமைந்தால் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழையை கொடுக்கும். அதிலும் குறிப்பாக தென் தமிழகத்திற்கு நல்ல மழையை கொடுக்கும்னு ஏற்கனவே அறிவித்தோம். அதே மாதிரி தான் தமிழகம் முழுவதும் நல்ல மழை இருக்கும், பரவலாகவே நல்ல கனமழை இருக்கும்.
தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் போடக்கூடிய வீடியோவை தொடர்ந்து கேளுங்கள். முழுவதும் கேட்கவும், அறிக்கையை முழுவதும் கேட்கவும் என்பதை பணிவுடன் தெரிவித்துக்கொண்டு, இப்போது மீண்டும் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இந்தா இருக்குது. இது என்ன இப்போ கரையேறி இருக்கும். இதில் வந்து 6 மணி நேரத்திற்கு ஒருக்க மாற்றுவாங்க. 14 மினிட்ஸ்க்கு எகோ அப்படின்னு காட்டியிருக்காங்க. இதில் வந்து 6 மணி நேரத்துக்கு ஒருக்க மாற்றுவாங்க இந்த மேப் வந்து. இதனால் இதான் உண்மையான சேட்டலைட் புகைப்படம். இது வந்து பாதி பேருக்கு தெரியறதில்ல, புரியறதில்ல. இது எப்படி பார்க்குறதுன்னு. இதுக்கெல்லாம் நான் விரிவாக பாடம் எடுத்தேன்னா டைம் எடுக்குது. அதை தான் இன்றைக்கி வந்து இந்த வாரம் எல்லினோ லானினோ என்றால் என்ன, ஹை ப்ரெஷர் என்றால் என்ன, மேற்கத்திய இடையூறு என்றால் என்ன, இதெல்லாம் பற்றி ஒரு சிறப்பான ஒரு பாடம் எடுத்து உங்களுக்கெல்லாம் தெளிவாக புரிய வைக்கிறேன். அது வரைக்கும் பொறுமையாக்கவும், விவசாய பணிகள் அந்த நிலக்கடலை விவசாயம் செய்பவர்கள் மற்றும் அன்றாட பணிக்கு செல்பவர்களுக்கு ஏதாவது இடையூறு வருமா மழையினால் அப்படின்னா, தற்போதைக்கு ஒரு 20ஆம் தேதி 22ஆம் தேதி வரை இடையூறு இல்லை. 23ஆம் தேதிக்கு பின்னர் கடுமையான இடி இருக்கும். பேரிடங்களாக கடுமையான இடியும் சூறைக்காற்றுடன் மழை இருக்கும். அதிலும் குறிப்பாக அந்த மதுரையோட திருமங்கலம் பகுதி, அதோட மதுரையோடைய உள்பகுதி, மதுரையோட இந்த பகுதிகளெலாம் நல்ல கனமழை இருக்கும். மிக கனமழை கூட இருக்கலாம். அந்த பகுதி சிவகங்கை முற்றிலுமே நல்ல மழை. சிவகங்கை இப்போ கூட மழை பெய்திருக்கும் கடந்த சில நாட்களாக. இன்னும் வரும் நாட்களில் நல்ல மழை இருக்குது. சிவகங்கைக்கெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. வானிலையில் தொடர்ந்து மாற்றங்கள் எதுவும் நடைபெறவில்லை. சின்ன சின்ன இடையூறுகள் மட்டுமே இருந்து வந்தது. அதுவும் வரக்கூடிய நாட்களில் விலகி 20 இன்று அல்லது நாளை விலகிவிட்டு நம்ம தமிழகத்திற்கு ஒரு இப்போயே வெப்பநிலை கடுமையாக தென் தமிழக மாவட்டங்களில் உயர்ந்திருக்கு. வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக இந்த வெப்பநிலையானது மழை பொழிந்து படிப்படியாக குறையும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தை ஒட்டியுள்ள சாத்தான்குளம் இந்த பகுதிகளுக்கெல்லாம் நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய பணிகளை செய்யலாம். ஏதாவது மாற்றம் ஏற்பட்டால் கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் மழை இருக்கிறது, நல்ல மழை இருக்கிறது. தூத்துக்குடியோட மழை பொழிவே 2 சென்டிமீட்டர் தான் அந்த மாதத்துக்கான இது. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிந்து கொள்ள வேண்டும். அதுவே அதிகம்தான். ஆகையின் காரணமாக இன்று வானிலை அறிக்கையில் எவ்வித மாற்றமும் இல்லை. நேற்று வானிலை அறிக்கையிலும் எவ்வித மாற்றமும் இல்லை. தொடர்ச்சியாக நம்ம அறிவித்தது ஆகஸ்ட் 8ஆம் தேதி அறிவித்தோம். காற்று சுழற்சி மன்னார் வளைகுடாவில் அமையும் அப்படின்னு. அதிலும் எவ்வித மாற்றமும் இல்லை. எந்த ஒரு பிழையும் இல்லை. இது யாருடைய வானிலை அறிக்கையும் காப்பி அடித்து சொல்லலை. அவங்க வானிலை அறிக்கையும் நம்ம வானிலை அறிக்கையும் எடுத்து ஒன்றோடு ஒன்று பாருங்கள். யார் காப்பி அடித்து சொல்கிறா, யார் காப்பி அடித்து சொல்லலைன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். தயவு செய்து நம்மளுக்கு எதிராக இந்த மாதிரியெல்லாம் பொய்யான தகவலை பரப்புபவர்கள் மீது, அவதூறு பரப்புபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு பணிவுடன் தெரிவித்துக்கொண்டு இன்று வானிலை அறிக்கை நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு மீண்டும் ஒரு தடவை தமிழகம் முழுவதுமே 30ஆம் தேதி வரை, ஆகஸ்ட் 30ஆம் தேதி வரை நல்ல மழை இருக்கிறது. அதில் எவ்வித மாற்றமில்லை. நன்றி, வணக்கம்.